ஹாய், ஐ எம் சமயா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்பீக்கரில் என்னென்ன மாதிரியான ஃபால்ட்டுலாம் இருக்கும், அதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்பீக்கர் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ சவுண்டே இல்லாமல் இருக்கும், நோ சவுண்ட் அப்படிங்கிற ஒரு சிம்டம் இருக்கும். இரைச்சலோட ஒரு சவுண்ட் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. லோ வால்யூம்லேயே இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம வால்யூமை எந்த லெவலுக்கு கூட்டினாலும் லோ வால்யூம் லெவல்லே இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சம்டைம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டு வரும், ஒரு சில டைமில் சவுண்டு வராமல் இருக்கும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருக்கு சம்மந்தம் இருக்கு. இப்போ இந்த ஸ்பீக்கரில் நான் ஒரு சில ப்ராப்ளங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இந்த ப்ராப்ளங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா ஸ்பீக்கரில் எந்தெந்த பாட்டு அடியாயிருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நோ சவுண்டு அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்பீக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உள்ள காயில் இருக்கும். இந்த காயில் கட்டாச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த ஒரு சவுண்டு அப்படிங்கிறதும் இருக்காது. அதே மாதிரியா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு லீடு வயர் இருக்கு இல்லையா, இது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த கனெக்டருக்கும் பேப்பர் வழியாக அந்த காயிலில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய வயரு. இந்த வயர் கட்டாகி இருந்துச்சு அப்படின்னாலும் எந்த ஒரு சவுண்டு அப்படிங்கிறதும் வராது. அதே மாதிரி சவுண்டு இரைச்சலோட வருது அப்படின்னா இந்த ஃபால்ட்டுக்கு எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த ஸ்பீக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா பேப்பரை சுற்றி ஒட்டியிருக்கோம் இல்லையா, இந்த முனியில் ஏதாவது பேப்பர் அப்படிங்கிறது பிஞ்சு போய் இருந்துச்சு அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு சவுண்டை ஏற்படுத்த முடியாது. அந்த பிஞ்சு போன இடமே பார்த்தீங்கன்னா ஒரு அன்வான்ட் நாய்ஸ் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணும். அதனாலையும் ஃபால்ட் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் அப்படிங்கிறது இருக்கு. இரைச்சலோட ஒரு சவுண்டு வருதுன்னு சொல்றேன் இல்லையா, அதுக்கான வாய்ப்பு இந்த பேப்பர் பிஞ்சு இருந்துச்சுன்னா வரும். அதே மாதிரியா உள்ள காயில் ரொம்ப ஹை லோடில் கொடுத்து உள்ள இந்த காயில் உள்ள வயர் ஒரு ஆக்சிடேஷன் மாதிரி ஆகி டேமேஜ் ஆகி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாய்ஸபிளான ஒரு சவுண்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது எரிஞ்சு போயிருக்கும். ஒரு லோ கண்டக்டிவிட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கர் ரன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரியான ப்ராப்ளம் ஸ்பீக்கருக்கும் சம்மந்தம் இருக்குது. இப்போ ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா எந்த லெவலுக்கு நம்ம வால்யூம் வச்சாலும் லோ லெவல்லே சவுண்டு அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி கேட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்பீக்கருக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பைடர் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வலை இருக்கு இல்லையா, இந்த வலையில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரொம்ப டெம்பராக மாறிடுச்சு. இப்போ தண்ணி இந்த மாதிரி ஏதாவது இறங்கி ரொம்ப டெம்பராக இறங்கிருச்சு, ஒரு ஃப்ளெக்சிபிளே பண்ண விடாத லெவலுக்கு டெம்பராக இருந்துச்சு அப்படின்னாலும் சவுண்டு அப்படிங்கிறது லோவில் இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்பைடர் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு பொசிஷனில் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு லோ சவுண்டுலேயே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இது டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா கரெக்டான அந்த காயில் இருக்கு இல்லையா, அது கரெக்டான ஒரு பொசிஷனில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த மேக்னெட் லெவலில் நம்ம செட் பண்ண முடியாது. அதனால தான் இந்த லோ சவுண்டு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. இப்போ ஒரு சில டைங்கள் சவுண்டு வரும், ஒரு சில டைமில் சவுண்டு வர மாட்டுது. அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்பீக்கரில் எங்கே ஃபால்ட் இருக்கும் அப்படின்னா உள்ள காயில் கட்டாகி ஒரு சில இடங்களில் பட்டும் படாத மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கும். அதாவது படுற டயத்தில் உங்களுக்கு சவுண்டு வரும், படாத டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டு அப்படிங்கிறது வராது. அதாவது தொட்டும் தொடாத மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இதில் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபால்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து இந்த லீடு வயர் இருக்கு இல்லையா, இந்த லீடு வயர் எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு நூல் மாதிரியா இருக்கும். அந்த நூலில் பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் வயரை சுற்றின எடுத்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக அங்கே எடுத்திருப்பாங்க. இப்போ இந்த லீடு வயரில் நூல் மட்டும் நல்லா இருக்கும், ஆனால் அந்த காப்பர் வயர்லாம் கட் பண்ணியிருக்கோம். நம்ம டேரெக்டாக பார்க்கும்போது வயர்லாம் நல்லா கனெக்ஷனில் தானே இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் மைனூட்டாக உள்ளே கட்டாக இருக்கும். அப்படி கட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வயரு தொட்டுக்கிட்டு இருக்கிற டயத்தில் பாடும். ஸ்பீக்கரில் பாடும் பொழுது கொஞ்சம் அந்த பேப்பர் அதிர்வு ஏற்படும் போது ஒரு சில டைங்களில் அந்த கனெக்ஷன் அப்படிங்கிறது பிடிக்காமல் இருக்கும்போது பாடாது. இந்த மாதிரியா இருக்கும். ஒரு சில டைங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் ஸ்பீக்கரை மட்டும் தட்டி விட்டால் ஓடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி தட்டி விட்டு அந்த ஸ்பீக்கர் ஓடுச்சு அப்படின்னா இந்த மாதிரியா இருக்கக்கூடிய லீட் வயர் அப்படிங்கிறது டேமேஜ் ஆகிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்பீக்கரை தூக்கி போட்டுட்டு இன்னொரு ஸ்பீக்கர் மாற்றுறது நல்லது. இப்போ இந்த ஸ்பீக்கரை எப்படி டெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதை விசுவலாக இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஒரு சில மெத்தடு, அந்த மெத்தட் படி நீங்கள் சவுண்டு வரலைன்னா எங்கே பார்க்கணும், இல்லை இரைச்சலோட சவுண்டு வருதுன்னா எங்கே பார்க்கணும், மேலே எதுவும் பிஞ்சு இருந்துச்சுன்னா இரைச்சலோட சவுண்டு வரும். அப்போ லோ வால்யூமாக இருந்துச்சுன்னா இதோடைய லெவல் அமுங்கி போயிருக்கு. இந்த பேப்பர் இருக்கு இல்லையா, இது கீழே அமுங்கி இருந்துச்சுன்னா உள்ளே போய் அமுங்கி இருக்கும். இது விசுவலாக நீங்கள் அந்த ஸ்பைடர்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வரும். ஒரு சில டைம் சவுண்டு வருது வரல அப்படின்னா வயர் இருக்கு இல்லையா, இது கட்டாக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் விசுவலாக பார்த்து ஒரு சிலது தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலது உள்ளே இருக்க காயில் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா,
அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து கண்டினியூட்டி டெஸ்ட்டு மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி லெவலில் நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இது நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இப்போ கண்டினியூட்டி நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் எந்த ஸ்பீக்கர் நல்லா இருக்குது இல்லைன்னு. இல்லை எனக்கு நான் போன ஸ்பீக்கரையும் வச்சுருக்கேன், நல்லா இருக்கிற ஸ்பீக்கரும் நம்மகிட்ட இருக்குது. இப்போ நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன். மல்டிமீட்டரை எடுத்துகிட்டு இப்போ நான் கண்டினியூட்டியில் வச்சுருக்கேன். இப்போ நான் இந்த ஸ்பீக்கரை செக் பண்ணுறேன், எனக்கு கண்டினியூட்டி வருது, உள்ளே கரெக்டாக ஒரு தொடர்ச்சியை ஏற்படுத்துது அப்படின்னால இப்போ நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 ஓம்ஸ் அப்படிங்கிறது போட்டிருக்காங்க இல்லையா, அந்த ஓம்ஸ் அப்படிங்கிறது மீட்டரில் காட்டும் சம்திங், அதோட ஒரு 10% கூட கம்மியாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அப்போ ஸ்பீக்கர் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் இந்த ஸ்பீக்கரையும் செக் பண்ணுறேன், கண்டினியூட்டி வருது, ஒரு 8 ஓம்ஸு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9 சம்திங் அந்த மாதிரிலாம் காட்டுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து இந்த ஸ்பீக்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 8 ஓம்ஸ்னால் காட்டணும் இல்லையா, அது சுத்தரம் எதுவுமே காட்டலை. பிரச்சனை அப்படிங்கிறது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உள்ளேயே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உள்ளே வந்து ஏதோ இடத்துல காயில் கட்டாயிருக்கு, அந்த லீடில் கட்டாயிருக்கலாம், இல்லை உள்ளே இருக்கக்கூடிய காயிலில் வந்து கட்டாயிருக்கலாம். இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான பிரச்சனை அப்படிங்கிறது வரும். இந்த மாதிரி கண்டினியூட்டி இல்லாமல் இருக்கும். இப்படியும் டெஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வோல்டேஜில் வச்சு செக் பண்ணலாம். நீங்கள் வோல்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மில்லி வோல்ட் லெவலில் வச்சுட்டு நீங்கள் ஸ்பீக்கரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் வோல்ட் மீட்டர் தான் இருக்குது, கண்டினியூட்டி டெஸ்ட் அந்த ஆப்ஷன் மீட்டரில் இல்லை. நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக அந்த 2 எண்டையும் நீங்கள் டெர்மினலில் மாட்டிட்டு நீங்கள் தட்டும் போது பார்த்தீங்கன்னா வோல்ட் அப்படிங்கிறது ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறது அங்கே கிரியேட் ஆகும். டிசி வோல்டேஜில் நீங்கள் வச்சுருக்கணும். வச்சுட்டு இப்படி நீங்கள் தட்டும் பொழுது அங்கே வோல்டேஜ் அப்படிங்கிறது இதுலேருந்து கிரியேட் ஆகும். அதை வச்சு நீங்கள் ஸ்பீக்கர் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிடலாம். வோல்டேஜ்லேயும் வச்சு செக் பண்ணலாம், கண்டினியூட்டியில் வச்சு செக் பண்ணலாம். நீங்கள் மேக்ஸிமம் கண்டினியூட்டியில் வச்சு செக் பண்ணுறது நல்லது. அதுக்கடுத்து இன்னொரு டெஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக ஆம்பிளிஃபையர்லேருந்து வரக்கூடிய அந்த பவர் சிக்னல் இருக்கு இல்லையா, அது டேரெக்டாக நம்மகிட்ட கொடுத்து சவுண்டு வருதா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு போயிடலாம்.